Jing-Ju guruve idakka patave idasirakaave Jing-Ju samrajyam uruvakave uduthen bodave periya kambodave ulla ponda vilayadave魔物出现在了东枪镇，这件事就够让人头疼的了。偏偏我最珍贵的种子还搞丢了，尽管武松替我找到了种子，可那家伙居然说我不可能成为金曲猫。我天才白糖当然不可能就这么服输嘛。没有12宗的血统，没资格加入警官。所以我约了武松一决高下。你这王子哪里没不好，偏偏到这满是魔物的地方，这下怎么办？想不到我天才白糖却要葬身于此，真是天无绝人之路。没想到这里居然是传说中的金须猫元祖修曾经造过的原初罗笼，只要敲响里面的原初罗，就一定能够赶走魔物。等等。Magic Gong மினுமினுக்கும் சூரிய ஒளி Part 1 என்ன இது புதுசா வானத்தில் ஏதோ மாற்றம் தெரியுது. ஆமா அதெல்லாம் எங்க போச்சு? ஆமா இது என்னது? குருவே சரணம். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சாமி கும்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ண கூடாது. என் ஆசைய சொன்னேன். உண்மையாவா? அப்ப நாங்களும் வேண்டிக்க போறோம். இங்க பாரு, அவன் சொல்றதெல்லாம் நீ செய்யாத. பின்னாடி வா. ஆமா, அவன் ஒரு பச்சை மண்ணு. அவனை பத்தி உனக்கு ஒன்னும் தெரியாது. ஏப்பா பச்சை மண்ணு ஏன் அழுகுற? இது என்னோட ஆனந்த கண்ணீர்ப்பா. நான் இந்த சிலையை பாக்குறதுக்காக எத்தனை வருஷம் காத்திருந்த தெரியுமா? உண்மைதான். இவரு உண்மையிலேயே பெரிய வீரன்னு பார்த்தாலே தெரியும். என்னதான் பிரச்சனை? ஏன் டைம் வேஸ்ட் பண்றீங்க? இவரு கூட நான் போட்டோ எடுத்தாலும் வச்சுக்கணும். வாங்கப்பா செல்ஃபி எடுப்போம். இன்னும் என்னால அந்த மேஜிக் அங்க பார்க்க முடியல. உள்ளே வந்துட்டா முங்கடி மண்டைய. மாஸ்டருக்கு என்னாச்சுன்னு தெரியல. பேசுறத விட்டுட்டு மேஜிக் அங்க கண்டுபிடிக்கலாம் வாங்க. போயிடு. நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. பொறுமையா போங்கப்பா, மூச்சு முட்டுது. யாராவது இங்க இருந்து சமாளிக்கணும். அதை நான் பாத்துக்கிறேன். பார்த்து ஜாக்கிரதை. இந்த மாற்றம் மிகப்பெரிய சீற்றமா இருக்க போகுது. என்கிட்ட இருந்தா தப்பிச்சு போகலான்னு பாக்குறேன். அது அவ்வளவு ஈஸி இல்ல கண்ணா. உங்களை நான் கண்டிப்பா ஜெயிக்க விட மாட்டேன்.
ரொம்ப வேகமாவே வந்துட்டியே. நாங்களா யாரு? என்ன நடக்குதுங்க? ஏன் நின்ட்டீங்க? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இல்ல பாரு, ரொம்ப. ஒருவேளை ட்ரம் சிவமணி இருந்திருப்பாரோ? அங்க இருக்கு மேஜிக் காங். ஆனா அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய காங் மாதிரி இருக்கு. அது என்னவா வேணா இருக்கட்டும், வாங்க பாக்கலாம். பாத்து போ. என்னையா ட்ராப் செய்யாம? பார்த்து ஜாகிரதை, விழுந்துடாத. இதுதான் அவசரப்படக்கூடாதுன்னு அப்பவே சொன்னேன். என்ன ட்ரம் எல்லாம் பறக்குது? இதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாரும் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இதுவும் ஒரு ட்ராப் தான். ஹேய், இங்க பாருங்க, ஒண்ணுமே ஆகல. போலாம். இதுக்காக கொம்பை என்ன வந்து அடிச்சிருக்கலாம். கொஞ்ச நேரம் பேசாம சும்மா பியர் மாதிரி வாசிச்சுட்டே அடிப்பா. நானே ஜம்ப் பண்ணுவேன். நான் ஒண்ணும் பொடியா இல்ல. எங்களை நம்பு, நாங்கெல்லாம் ப்ரொஃபஷனல்ஸ். நாம இந்த பக்கம் போகணும். நான் இந்த பக்கம் போகணும்னு நினைச்சேன். நாசமா போச்சு. அந்த மேஜிக் காங் அங்கதான் இருக்கு. நான் இதை முடிச்சு காட்டிடுவேன். பாக்குறீங்களா? உன்ன மாதிரி பொடிப்பையனோட உதவியில எங்களுக்கு தேவைப்படாது. என்ன பாசிங்கப்படுத்துற? நான் இதுக்கு சரி வர மாட்டேனா என்ன? அவன் கொஞ்சம் அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்க. கண்ணா இப்பட சூடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஜிஞ்சு கேட், இதோ வந்துட்டேன். அங்க பாருங்க, எல்லாரும் உறைஞ்சு போயிட்டாங்க. ஆனா அந்த மேஜிக் காங் எங்க இருக்குன்னு தெரியல. அது கண்டிப்பா அந்த டவரோட டாப்ல தான் இருக்கும். ஏன் எட்டாவது அறிவு டவர்ல ஏறி பாருன்னு சொல்லுச்சு. நீ என்ன சொல்ற? இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு. வாங்க, நாம போய் அதை எப்படியாவது முடிக்கலாம். இன்னும் ஒரே ஒரு தடவை அடிச்சா அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடும். போ. உங்களுக்கு சொன்னா புரியாது. ஆஹா, நான் மான்ஸ்டரை காலி பண்ணிட்டேன். நீ எதுக்காக நிறுத்துன? இதெல்லாம் ஜுஜுபி, நான் பாத்துக்கிறேன். அந்த மேஜிக் காங் டாப்ல இருக்கு, வாங்க. அதை விட இந்த மான்ஸ்டர்ஸ் அழிக்கிறது தான் நம்மளுக்கு முக்கியம். என்னையா நீங்க என் எட்டாவது அறிவு சொல்லுச்சுன்னு சொல்றேன்ல, கொஞ்சம் நம்புங்க. மேஜிக் காங்க கண்டுபிடிக்க சொல்லி மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இத பாரு, நீ அவனை பாத்துக்க. நான் கிளம்புறேன். நன்றிப்பா. கரெக்டா கண்டுபிடிச்சிரு.
டேய் ஜிங்கனமணி, உங்களுக்கு நான் தான்டா சதி. சங்கு சக்கர மாதிரி சொலண்டு அடிக்க போறேன். அல்லேக்கா தூக்கி மல்லாக்கா போட போறேன். மேஜிக் காங், நான் உன்னை கண்டுபிடிப்பேன். டிராப் மேல டிராப் வச்சு நமக்கு ஆப்பு வைக்கிறானுங்களே. அம்மா, என்ன இது இவ்வளவு பெருசா இருக்கு? வேடிக்கை பாக்குறத விட்டு வாங்க போலாம். ஏய் நில்றா. என்ன சாமி ஆச்சு? முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி போகாத, பின்னாடி வா. இன்னைக்கு நம்ம கெதி அதோ கெதி. என்னை தடுத்து நிறுத்த முடியாது, நான் பாத்துக்கிறேன். எப்படி வந்தன்னு பார்த்தல? அற்புதமையா. கருப்பு டிரஸ் போட்டாலும் நான் நெருப்பு மாதிரி செயல்படுவேன். நீங்க உண்மையிலேயே கலக்கிட்டீங்க. நெருப்பு கூட நிறைய எரியுது. எரியாதா பின்ன? என்ன நெருப்பா? பொடி பயலாம். என்ன இப்படி கலாய் பண்ண நான் எதிர்பார்க்கல. ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப நானும் ஹீரோ தான். ஒருவேளை மேஜிக் காங்ன்றதே இல்லையா? இதெல்லாம் போங்காட்ட நான் ஒத்துக்க மாட்டேன். நீ இப்படி வந்தா நீங்க வந்து சேர 4 நாள் ஆகும். ஒருத்தன் ஹீரோ ஆகணும்னா விட மாட்டாங்களே. பார்த்து ஜாக்கிரதை. ஆபத்து அதிகமாயிட்டு இருக்கு. உனக்கு எதுவும் ஆகலையே? அப்படி என்னையா நான் பாவம் பண்ணிட்டேன்? எதுக்காக என்ன இப்படி புரட்டி எடுக்கிறீங்க? என்ன தைரியம் உங்களுக்கு? என்ன எப்படி அடிச்சுங்க? உன்னை விட மாட்டேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களே. அடுத்த ஆப்ப ஓபன் பண்ணிட்டேனோ. இதுக்கு தான் தேவையில்லாம பில்டப் கொடுக்காதன்னு சொல்றது. ஒரு நிமிஷம், நீ யாருன்ற உண்மையா மரியாதையா சொல்லு. என்னையா இதுக்கு போய் கொம்பலா நீட்டிக்கிட்டு? இங்க மேஜிக் காங்ன்ற ஒண்ணு இல்லவே இல்ல. எங்களை ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்திருக்க. ஆனா நீங்களும் ஒரு லெஜண்ட். கொண்டதையும் உளராத. நீ சொல்ற போய் கேட்க நான் தயாரா இல்ல. ஜிஞ்சு கேட் இருக்குன்னு நான் எப்படி நம்புறேனோ அதே மாதிரி காங்கும் இருக்கு. இந்த டவுன்ல நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எனக்கு கவலை இல்ல. மேஜிக் காங்க மட்டும் கண்டுபிடிச்சிட்டானா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, நீங்க என்ன விட ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, அதுவும் எனக்கு தெரியும். பிளீஸ் வாங்க, நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். மான்ஸ்டர்ஸ் நான் எதிர்த்து போராடுறேன். போதும், நிறுத்து. அதுங்களை நான் பாக்கிறேன். உன்னோட விதி எப்படி இருக்குன்னு பாக்கலாம். இந்த டவுன் முழுக்க உன்னுதான் நம்புது. அந்த நம்பிக்கை காப்பாத்துற கடமை உனக்கு இருக்கு. ஆனா நான் பொண்ணு ஜிஞ்சு கேட் இல்ல. மேஜிக் காங் இருக்குன்னு நீ நம்புனா அதை கண்டுபிடிச்சு எல்லாரையும் காப்பாத்த என்னால முடியும். இரு, கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையா. ரொம்ப நன்றி. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களை விட மாட்டேன். என்னோட சக்தி என்னன்னு பாருங்க. வாங்க பாத்துக்கலாம்.
எவ்வளவு டயர்ட் ஆயிட்டேன். நான் கிட்ட வந்துட்டேன். அது ரொம்ப கிட்ட இருக்கு. என் காலு. தண்ணி. அற்புதம். டாப்புக்கு போறதுக்கு இதான் வழின்னு நினைக்கிறேன். ஆனா எப்படி போறதுன்னு தெரியலையே. தண்ணி என்ன மேல போயிட்டு இருக்கு. அப்பனா இதான் ஒரே வழியா? தண்ணியில நடக்கணுமா? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. இவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்த என்னைய வெறுப்பே தெரியுங்களா? எனக்கு ஸ்விம்மிங்கே தெரியாது. இதுல நான் எப்படி போறது, என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குதேப்பா. என்ன பண்றது? யோசிக்கணுமே. சரி, இது என்னால பண்ண முடியும்னு நினைக்கிறேன். மேஜிக் வேற என்னாச்சு தெரியல. என்னால இதுக்கு மேல போராட முடியல. வழி தெரிஞ்சிருச்சு. இந்த தண்ணியை நான் ஐஸ் கட்டியா மாத்தினா இதுல ஈஸியா நடந்து போயிடலாம். நான் போய் ஃப்ரிட்ஜ டவுன்ல இருந்து எடுத்துட்டு வரேன். ஒரு விஷயம் மறக்காத, ஒட்டுமொத்த டவுனும் ஒண்ணுதான் நம்பி இருக்கு. கீழே போன மான்ஸ்டர்ஸ் வேற அட்டாக் பண்ணுமே. நான் என்ன பண்றது? என்ன வந்துகிட்டே இருக்காங்க? அங்க என்னடானா ட்ரம் பறக்குது. அப்புறம் ஃப்ளூட்ஸ் எல்லாம் கண்ட இடத்துல அடிக்குது. நீங்க பார்த்தா தண்ணி மேல போகுது. அப்படின்னா இந்த டிராப்ஸ் எல்லாம் மக்களை செக் பண்றதுக்கு தானா? அந்த காங் எடுக்க அவங்க கிட்ட சக்தி இருக்கா இல்லையான்னு செக் பண்றாங்க. அந்த மிதக்கிற ட்ரம்மையும் நான் தாண்டிட்டேன். அப்படின்னா இதையும் என்னால தாண்ட முடியும். நடக்காத காரியம். இதை என்னால பண்ணவே முடியாது. போன வேலை முடிஞ்சுதா இல்லையா? மேல போறதுக்கு இது ஒண்ணுதான் வழியா? நான் இந்த தண்ணியை ஃபாலோ பண்ணி போனாதான் அந்த காங் கிட்ட போக முடியும். என்னால இத கண்டிப்பா செய்ய முடியும். அப்பதான் நான் ஒரு உண்மையான ஹீரோன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு ஹீரோன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கணும். பயப்படாம போ. இதுல நீ ஜெயிச்சே ஆகணும். கமான், உன்னால முடியும். நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். அது ஏன் முன்னாடிதான் இருக்கு. மேஜிக் காங், உன் சக்தியை காட்டு. என்னையா ஒண்ணுமே ஆகல? அச்சோ, மேஜிக் காங்ல ஒரு பீஸ் உடைஞ்சு போயிருக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம். என்னால இங்க ஒண்ணுமே பண்ண முடியலையே. இந்த ஒலி கேஸ்க்கு வந்து விழாதா? கிராமத்துல இருக்க மக்கள் சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியாதா? கீழே 4 பேரும் சண்டை போடுறாங்களே, எதுக்காக? எல்லாமே இந்த கேஸ்க்காக தான். ஆனா இங்க உடைஞ்சு போயிருக்கிறத வச்சு நான் என்ன செய்ய முடியும்? எப்படி இதை சரி செய்யறது?
நான் மேஜிக் அங்க கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. Thank you so much. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மேல இருந்து வெளிச்சம் வருது. சூரிய ஒளி மறுபடியும் வந்துருச்சுடா. எப்படியோ சூரிய வெளிச்சத்தை வர வச்சாச்சு. ஆனா எனக்கு தூக்கம் வருதுப்பா.拯救了东枪镇的大英雄白糖，居然要帮人做杂事，我抗议！怎么，你对修炼的课程不满意吗？当然是12分的满意。只是这位金鸡猫和在厨房里做杂事有什么关系吗？哦，其实是，是什么来着？婆婆，请看下一折：试炼柴米油盐酱醋糖。